மீடியா ஃபேமிலி இன்னைக்கு கூட ஹோம்மேட் ஸ்லைம் வச்சு சூப்பரான பைனாப்பிள் செய்ய போகிறோம். அதுக்காக ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லோ கலர் ஹோம்மேட் ஸ்லைம் எடுத்து இந்த மாதிரி சின்ன பாலாக செஞ்சு அதை கீழே வச்சுட்டு அதே போல் நல்ல க்ரீன் கலர் ஹோம்மேட் ஸ்லைம் எடுத்து லீஃப் மாதிரி வச்சுட்டேன். இதுக்கு கொஞ்சம் பைனாப்பிள் எஃபெக்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஸ்டீல் ஸ்கேல் வச்சு அப்படியே இதில் கோடு கூட போட்டு பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பைனாப்பிள் ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேறு என்ன ஸ்லைம்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹலோ மைடியா ஃபேமிலி, இன்னைக்கு கூட ஹோம்மேட் ஸ்லைம் வச்சு சூப்பரான கிரீன் கலர் கிரேப்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக கிரீன் கலர் ஹோம்மேட் ஸ்லைம் எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரோல 3, 2, 1ன்னு சொல்லி அழகாக கிரேப்ஸ் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கு குட்டியான 2 லீஃப் வச்சாச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கிரேப் ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மைடியா ஃபேமிலி, இன்னைக்கு கூட ஹோம்மேட் ஸ்லைம் வச்சு சூப்பராக வந்து செய்ய போகிறோம். அதுக்காக ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லோ கலர் ஸ்லைம் எடுத்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டான பாலாக வச்சு அச்சு வச்சுட்டேன். ஆர்பிட்ஸ் பால் ப்ளூ கலர் எடுத்து இந்த மாதிரி 2 ஐஸ் மாதிரி வச்சுட்டு இதுக்கு ஒயிட் கலர்ல டீத் கொடுத்தா நல்லா இருக்கும்னு இந்த மாதிரி டீத் மாதிரி கொடுத்துட்டேன். சூப்பரான ஸ்மைலி கிடைச்சிருச்சுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்லைம் யூஸ் பண்ணி வேற என்னலாம் நம்ம ட்ரை பண்ணலாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹலோ மைடியா ஃபேமிலி, இன்னைக்கு கூட ஒரு அழகான லீஃப் செய்ய போகிறோம். அதுக்காக ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்க ஹோம்மேட் ஸ்லைமை எடுத்து இந்த மாதிரி லீஃப் ஷேப்புக்கு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸ்டீல் ஸ்கேல் யூஸ் பண்ணி அப்படியே லீஃப்ல இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக கோடு போட்டுட்டேன். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.